Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டே 30. இன்னைக்கு 30 இருந்திருந்தாலும் நமக்கு இப்போ கொஞ்சம் டென்ஷன் தான். ஏன்னா நம்ம வந்து ஃபைனல் ஸ்டேஜில் வந்துட்டோம். ஸோ இனி வந்து மொட்டாலிட்டியும் ஜாஸ்தியாக நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஃபுட்டும் மாறிடுச்சு, ஸ்டார்டர்லேருந்து ஃபினிஷர் வந்துடுச்சு. ஸோ இதெல்லாம் கொண்டு நமக்கு கொஞ்சம் ஒரு டென்ஷனும் இருக்குது. தென் ஏன்னா கோழிகள் வந்து நல்ல வெயிட்டு போடவும் தொடங்கியாச்சு. தென் நம்ம வந்து 300 கோழிகளை மாற்றினாலும் இப்போ மற்ற கோழிகள் கொஞ்சம் வெயிட்டு போடுறதுனால ஸ்பேஸு தேவைப்படும். அதுவும் இல்லாமல் 2 நாளாக செம்ம வெயிலாக இருக்குது. ஸோ அதுவே பயங்கர ஒரு டென்ஷன் தான். கொஞ்சம் ஒரு தணுப்பு போலெல்லாம் குளிராக இருந்துட்டேன்னா நமக்கு வந்து பிரச்சனைகள் இருக்காது அவ்வளோவாட்டு. பட் என்ன பண்ணதுக்கு, அது வந்துட்டு தான் இருக்கும். வெயிலும் மழையும் அப்படி மாறி மாறி வந்துட்டு தான் இருக்குது. ஒன்றும் பண்ண முடியாது. பட் இருந்திருந்தாலும் கோழிகள் ஓகே தான், எல்லாம் நார்மலாக தான் இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. தென் இப்போ வந்து ஹெல்த்தி அன்ஹெல்த்தி நம்ம கண்டுபிடிக்கிறது தெரியும். எப்படின்னா நம்ம வந்து கோழிகளை வந்து ஒரு 1 ஹவருக்கு ஒருக்கையாவது நம்ம வந்து கொஞ்சம் போய் செக் பண்ணணும். அதுவும் இந்த மதியம் டைமில் ஒரு 12:30 ஒரு 4 o'clock வரைக்கும். ஏன்னா அந்த டைம் தான் நல்ல சூடாக இருக்கும். ஸோ அந்த டைம் வந்து நம்ம வந்து ஒரு 2 வாட்டியாவது நம்ம போய் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அதில் வந்து நம்ம கோழிகளை கொஞ்சம் நடக்கும்போது அலங்கி அந்த கோழிகளை கொஞ்சம் பிடிக்கும்போது அது எந்திரிச்சு ஓடிடும். அந்த மாதிரி மூமெண்ட் இருந்துச்சுன்னா அந்த கோழிகள் வந்து ஹெல்த்தியாக இருக்குதுன்னு அர்த்தம். அதுவே வந்து நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது கோழிகள் அப்படியே உட்காந்துட்டே இருக்கும். அதை போய் தொட போனாலும் அது வந்து ஓடாமல் அசையாமல் அந்த மாதிரி இருக்கும்போது அது வந்து அன்ஹெல்த்தி. நமக்கு வந்து அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கோழிகளை நம்ம பார்த்துட்டோன்னா உடனே அந்த கோழிகளை நம்ம எடுத்து ஷெட்டுக்கு வெளியில் கொண்டு கொஞ்சம் நேரம் அப்படியே உட்கார வைக்கணும். ஏன்னா அந்த கோழிகள் அப்படியே இருக்கும்போது தான் அந்த ஹீட்டும் மாறி தென் அந்த வெளியில் இருக்கக்கூடிய காற்று தென் அந்த நெருக்கம் ஒன்றும் இல்லாமல் கொஞ்சம் கழிஞ்ச உடனே அது நார்மல் ஆகிடும். நார்மலானால் தானாகவே எந்திரிச்சிடும். அந்த டைம் நம்ம வந்து கோழிகளை வந்து ஷெட்டுக்குள்ளால் கொண்டு விட்டுறலாம். இது வந்து நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட்டு போலியாக்கும். ஏன்னா வந்து நிறைய கோழிகள் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து 1 ஹவருக்கு வரைக்கும் கொஞ்சம் செக் பண்ணணும். நமக்கு இடையிலலாம் நிறைய ஃப்ரீயாக இருந்துச்சு. பட் இந்த லாஸ்ட் ஸ்டேஜில் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். தென் கோழிகளுக்கு இப்போ வந்து ஃபினிஷரும் ஸ்டார்ட் பண்ணனால அது வந்து வெயிட் போடுறதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அது சாப்பிடும்போதே ஆல்ரெடி உடம்பும் நல்ல ஹீட் ஆகும். அப்போது ஆக மொத்தத்தில் இந்த ரூஃபு தென் இந்த வெயிலெல்லாம் அடிக்கும்போது இந்த சூடு ஏற்பட்டால் அந்த கோழிகள் வந்து அட்டாக்கில் தான் கூடுதலும் சாக சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து எப்போவுமே நம்ம ஒரு 1 ஹவருக்கு ஒருக்கையாவது நம்ம போய் செக் பண்ணிகிட்டே இருக்கோம். அதில் நமக்கு பார்க்கும்போது இந்த டிஃப்ரென்ஷியேட் தெரியும். அந்த மாதிரி கோழிகளை வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து வெளியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொண்டு உள்ளால விடணும். தென் அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மரப்பொடிகள் தான். இந்த மரப்பொடிகள் நான் டெய்லி எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். ஏன்னா இப்போ போக போக டே பை டே அது ஆகும்போது என்னதான் இருக்குன்னா ரொம்ப கல் போல், இந்த பாறை கல் போல் அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நல்லா இலக்கி விடணும். ஸோ அந்த மாதிரி இலக்கி விடும்போது தான் நமக்கு வந்து இந்த ஸ்மெல் வராது. ஏன்னா இன்னும் நல்ல ஸ்மெல் வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த கோழிகள் வளரவும் செய்யுது, தென் அந்த வேஸ்ட்டும் வந்து கூடுதலாக வரும். அதனால தான் நம்ம வந்து இலக்கி போடாமல் இருந்துட்டேன்னா நல்ல ஸ்மெல்லும் வரும். தென் கோழிகளுக்கு சீக்கிரம் இன்ஃபெக்ஷனும் ஆகிடும். இதுவே ஒரு மொர்டாலிட்டிக்கு ஒரு சான்ஸாக கூட இருக்கலாம். அதனால தான் நம்ம சொல்கிறது எப்போவுமே ஒரு மார்னிங் அண்ட் ஈவினிங் அது 2 டைம்ஸ் கஷ்டம் ஆனாலும் பிரச்சனை கிடையாது. பட் அது நம்ம வந்து இலக்கி விட்டுகிட்டே தான் இருக்கணும். தென் இந்த மாதிரி டைமில் வந்து இனி வந்து கோழிகளுக்கு நிறைய தண்ணியும் தேவைப்படும். அதாவது வெயில்ஸ் டைமு. ஸோ அது நம்ம என்ன பண்ணணும்னா ட்ரிங்கரில் ஆல்ரெடி தண்ணி இருக்குது. இருந்தாலும் ஒரு 4-5 டிஷ் போல் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி நிரப்பி நம்ம அங்கங்கே வச்சு கொடுத்துட்டேன்னா கோழிகள் வந்து அதுக்கு பாட்டுக்கு குடிக்கும். தென் ஏதாச்சும் அது ஹீட் இருந்தேன்னா அது தன்னைத்தானாவே அந்த காலெல்லாம் கொண்டு அந்த தண்ணியில் வைக்கும். அப்போ அந்த ஹீட்டு கொஞ்சம் ரிலீஸ் ஆக சான்ஸ் இருக்குது. இல்லைன்னா நமக்கு வந்து இனி ஒரு ஃபேன் வைக்க வேண்டியதாக இருக்கும். பட் இது வந்து இங்கே எப்படின்னா ஒரு நாள் நல்ல வெயிலாக இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டே வந்து மழையாக இருக்கும். அதனால் அந்த டெம்பரேச்சர் வந்து மாறி மாறி இருக்கும். நமக்கு வந்து சொல்ல முடியாது இந்த டைமில் தான் இப்படி இருக்குதுன்னு. அதனால நம்ம வந்து இந்த நேரத்துக்கு ஏற்றபடி நம்ம வந்து மாறிட்டே அதாவது காலத்துக்கு ஏற்றபடி நம்ம வந்து மாறிட்டே தான் இருக்க முடியும். அப்புறம் வந்து கோழிகளுக்கு வந்து நம்ம வந்து ஃபீடு அது வந்து நம்ம வந்து மார்னிங்கே எல்லாம் வந்து ஃபில் பண்ணி விட்டுருவோம். தென் அப்புறம் தண்ணி அதான் நான் சொன்னேன்ல, நமக்கு வந்து இது வரைக்கும் அவ்வளோ வேலை கிடையாது. பட் இந்த லாஸ்ட் ஒரு 5 or 6 days வந்து நம்ம கொஞ்சம் நல்லா கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா கோழிகளுக்கு எப்போ வேணாலும் என்ன நடக்கலாம். ஒன்று இந்த ஃபீடு, அதுவும் இல்லாமல் இந்த ஃபீடு சடனாக சேஞ்ச் ஆனதுனாலையும் சில கோழிகளுக்கு உடம்புல வந்து அந்த பவர் கிடைக்காது. ஸோ அதிலே வந்து சாகவும் வரும். தென் அதுக்கப்புறம் ஹீட்டு அதை கொண்டு
இந்த கோழிகள் இன்னும் எடுக்கிறது வரைக்கும் நம்ம கொஞ்சம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து நம்ம என்ன இருக்கணும், கொஞ்சம் அடிக்கடி இந்த கோழிகளை வந்து பார்த்துட்டே தான் இருக்கணும். ஏதாச்சும் கோழிகள் சிக்க இருந்துச்சுன்னா நமக்கு அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட்டு தெரியும், அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ கோழிகள் ஓரளவுக்கு கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது, பரவாயில்ல, எல்லாம் ஹெல்த்தியாக தான் இருக்குது. பட் அது வந்து என்னன்னு சொல்ல முடியாதுல்ல, சீக்கிரம் அந்த அந்த காலகட்டங்கள் மாறும்போது அந்த கோழிகளுக்கும் வந்து சுவாச பிரச்சனைகள், தென் அட்டாக்கு ஸ்ட்ரைட்டாக ஏற்படும். தென் இன்றைக்கி 30 இந்த டேஸு இன்றைக்கி வந்து 2 நாள் ஆகிட்டு எந்த வித மொர்ட்டாலிட்டியும் இல்லை. நமக்கு வந்து லாஸ்ட் அந்த 28 தான் நமக்கு வந்து கோழிகள் 20 கோழிகள் வந்து இறந்துடுச்சு. தென் அதுக்கப்புறம் இந்த 2 டேஸ் எந்த கோழிகளும் ஒன்றும் ஆகலை, எல்லாம் ஹெல்த்தியாக தான் இருக்குது. பட் சொல்ல முடியாது, ஏன்னா நமக்கு வந்து இந்த ஃபீடெல்லாம் மாற்றினதால மேபி வரவும் சான்ஸ் இருக்கும். பட் எதுவாக இருந்திருந்தாலும் ஓகே தான். அதுவும் இல்லாமல் நமக்கு இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ இதிலேருந்து தான் நம்ம ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டே இருக்கோம். எந்த மாதிரி கோழிகளுக்கு எப்போ வந்து இப்போ ஓரளவுக்கு நம்ம படிச்சுட்டோம், என்னெல்லாம் எப்படி தண்ணி கொடுக்கணும், தென் ஃபீடு சேஞ்ச் ஆகும்போது எப்படி வெயில் வந்தால் என்ன பண்ணலாம், தென் ஹெல்த்தி அன்ஹெல்த்தி நம்ம எப்படி சீக்கிரம் ஐடென்டிஃபை பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து கற்றுக்கிட்டோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச்னால நமக்கு வந்து சில மிஸ்டேக்ஸும் இருக்கும், தென் அதில் நமக்கு தெரியாத விஷயங்களும் நிறைய இருக்கும். பட் இருந்தால் நம்ம நெக்ஸ்ட்டு டைம் வந்து ஒரு பேட்ச் நம்ம போடும்போது நமக்கு தெரியும், ஓரளவுக்கு ஒரு ஐடியா நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த நம்ம வந்து அந்த 27, 28 அந்த டேஸில் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக்னால தான் 20 கோழிகள் வந்து இறந்துடுச்சு. ஸோ நமக்கு இனி அதுக்கப்புறம் தெரியும், ஒரு 1.5 கிலோ வெயிட் எல்லாம் ஆகிடுச்சுன்னா நம்ம உடனே அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு நமக்கு ஓரளவுக்கு ஐடியா எல்லாம் இருக்குது. ஸோ ஓகே, நமக்கு இது பார்க்கலாம், பரவாயில்ல. பட் கம்பேர் பண்ணும்போது பரவாயில்ல. பட் இந்த மாதிரி நல்லா வளர்ந்துட்டு நல்லா ஹெல்த்தியாக சாகும்போது தான் அது ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. பட் பரவாயில்ல, நமக்கு ஒரு பிஸ்னஸ்னு பண்ணுறோம், அதில் வந்து லாபமும் இருக்கும் நஷ்டமும் இருக்கும். பட் எதுவாக இருந்திருந்தாலும் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு போயிட்டே தான் இருக்கணும். அதை வச்சு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தால் நமக்கு வந்து பிஸ்னஸ் முன்னோட்டு போக முடியாது. ஓகே, எதுவாக இருந்தாலும் நம்ம பாசிட்டிவாக தான் நம்ம எடுக்கணும். இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். இந்த பாடத்தில் இருந்தால் நம்ம எல்லாம் வந்து கற்றுக்குறோம். தென் இப்போ பார்த்திங்கன்னா சொன்னால ஈவினிங் டைம் இந்த வெயில், அந்த ஷெட்டில் வெயில் அடிக்கிறது பார்த்திங்களா, அந்த வெயில் அடிக்கும்போது தான் அந்த கோழிகள் வந்து அந்த இடத்துல போகாது, அதுக்கப்புறம் தான் போகும். அப்போ அந்த ஹீட் வந்து ரொம்ப இதாக இருக்கும். இதுக்கு தான் நான் சொன்னது, நம்ம வந்து ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு 12:30 ஒரு 4 o'clock வரைக்கும் நம்ம வந்து இடையில வந்து கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி கோழிகளை வந்து கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ இன்றைக்கி 30 ஓகே, பரவாயில்ல. இனி வந்து நெக்ஸ்ட் டே நம்ம என்னென்ன நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். தென் அதுக்கப்புறம் வேறு எதுவும் இல்லை, இந்த மாதிரி வெயிலெல்லாம் அடிக்கிறதுனால தான் நம்ம வந்து செக் பண்ண வேண்டியதாக இருக்குது. மற்றபடி வேறு ஒரு மழையாக இருந்தாலும் ஒரு பிரச்சனையுமே இருக்காது. பட் இருந்தாலும் இது லாஸ்ட் டே இதனால ஒரு 5 days நமக்கு கொஞ்சம் ஒரு ஒர்க்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும்போது நமக்கு தான் நல்லது. பரவாயில்ல, அது பார்க்கலாம். இனி நமக்கு ஃபைனலில் தான் தெரியும் எந்த மாதிரி கோழி நமக்கு கிடைக்குது, லாபமாக நஷ்டமானலாம் அந்த டைம் சொல்கிறேன். ஓகே, தேங்க்யூ.